மழை எங்கே பதில் தேங்கி நிற்கிது ப்ரோ. தண்ணி மழை பெஞ்சாலே இப்போ வந்து எந்த எதுவுமே இந்த சுவேஜ் சிஸ்டம் இதுவாகவே இல்லை. மழை எங்கே பதிலும் தண்ணி தேங்கி நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரே இன்ஃபெக்ஷன் ஆகுது. இப்போ வந்து க்ளீனாகவே இல்லை, தண்ணி தேங்கி நிற்கிது, முட்டி வரை நிற்கிது. ஸோ வாக்கிங் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்க யாருக்காக இருந்தாலுமே அது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதை கிளியர் தண்ணி அதை க்ளீன் பண்ணாமல் அதை வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் நிறைய இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம் ஜெர்ம்ஸ் நம்ம அஃபெக்ட் ஆகுது. மற்றபடி வந்து மழைனால கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன்? எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிஃபோராகவே அதுக்கான, ஏன்னா போன டைம் மழை வெள்ளம் வந்தப்போ எங்கள் பதில் தண்ணி தேங்கி நிற்கி வாரக்கணக்காக தேங்கி நிற்குது, பவர் கட்டு. ஸோ அதனால் பெரிய ப்ராப்ளம் நிறைய ஆச்சு. ஸோ அதெல்லாம் முன்கூட்டியே கவர்மெண்ட் எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கான ப்ரிகாஷன் எடுத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் திஸ் டைம் கண்டிப்பாக. ஏன்னா ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபார்மர் இதாகிறது, தண்ணி வீடு உள்ளே வர்றது. ஆனால் அவங்க க்ளீன் சிஸ்டமே இல்லை. கேட்டால் அவ்வளோ லேக்ஸ் செலவு பண்ணோம், அவ்வளோ லேக்ஸ் செலவு பண்ணுன்ட்டு அவங்க நியூஸில் மட்டும் போடுறாங்க. பட் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே அதுமாதிரி இல்லை. போட்டிருக்கோம் தண்ணி ட்ரை ஆகும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. கவர்மெண்ட் பிஃபோராக எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி க்ளீன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். வருஷம் இந்த 3 மாதம் சென்னை மக்களுக்கு ரொம்ப கொடுமை. நானும் இங்கே ஒரு 7-8 வருஷமாக இருக்கேன் ப்ரோ. பேச்சுலர் டிகிரி இங்கேருந்து படிக்கிறேன். எல்லா புயல் வந்து எல்லாம் இங்கே தான் இருந்தேன். பட் எல்லா டைமும் அதே ப்ராப்ளம் அப்படியே இருக்க தான் செய்யுது. எதுவுமே இன்னும் நிறையா சிட்டிஸில் வந்து ஸ்ட்ரீட்டுக்குள்ளெல்லாம் மாறவே இல்லை. மழை டைமில் வீட்டை விட்டு வெளியிலே வர முடியல. ஸ்கூல் காலேஜ் லீவு, சப்போஸ் ஒர்க்குக்கு போகிறவங்க எப்படி போவாங்க? அவங்க வெளியில் இறங்கி எப்படி தண்ணியில் வர்றது போகிறது? அந்த ட்ரைனேஜ்லாம் அங்கங்கே மூடாமே இருக்குது. எப்படி அவங்களுக்கு தெரிய மாட்டேது என்ன நடக்குதுன்னு. இப்போ அங்கங்கே எங்கள் பக்கத்தில் மெட்ரோ ஒர்க் அது நடக்குது. அதுக்குமே ஒரு ப்ரிகாஷன் வைக்க மாட்டாங்க, ஒரு சைன் போர்டோ எதுவுமே வைக்க மாட்டாங்க. ஸோ நிறைய டைம் விழுந்துருங்க. போன தடவை என் ஃப்ரெண்டு விழுந்து காலில் அடிபட்டுச்சு, தையல் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எதனா ஒன்று ஆகிட்டே தான் இருக்குது. அது எதுவுமே ப்ராப்பராக அதுக்கான சொல்யூஷன் எதுவுமே இல்லை. ஸோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணால் தான் அவங்க வந்து பெட்டராக இருக்கும். அவங்க வந்து ஒர்க்கு இது மாதிரி மழை டைம்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டு இல்லை அதுக்கான ரெமிடி என்னமோ அதை அவங்க பண்ணால் தான் அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட், விபத்து அதனால தான் நடக்குது. ஒயர் கம்பியாக மழை சீசனில் தான் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. தண்ணி இருக்கிறது அதுக்கான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் அவங்க எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும்.